ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏகே ஃபேமிலி குக்கிங். இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா சூப்பரான ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க. என்னடா இது மைக் மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது மைக் மாடல், ஆனால் கார் ஃப்ரெஷ்னர். இதோட பேக்கிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக பேக் பண்ணியிருந்தாங்க. அந்த பேக்கிங்லேருந்து பிரிக்கிறதுக்கே மனசு வரல. இந்த பேக்கிங்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லிக்விட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, ஸ்பாஞ்ச் மாதிரி ஒன்று இருக்குது, அந்த மைக்கை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு கீ மாதிரி ஒன்று இருக்குது, 2-in-1 டேப் ஒன்று இருக்குது. நீங்கள் காரில் செட் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ளே வைக்கிற ஒரு பார்ட்ஸில் அந்த லிக்விடை ஊற்றி அதுக்கப்புறம் மைக்குள்ளே வச்சு செட் பண்ணிடுங்க. இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நான் அமேசானில் வாங்கினேன். அதோட லிங்க் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணா நீங்களும் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம கார் ரன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அந்த மைக் அழகாக ஷேக் ஆகும் பாருங்கள். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். நம்ம காரில் பாட்டை போடும்போது பார்த்தீங்கன்னா அந்த மைக்லேருந்து தான் பாட்டு வருதுன்னு பார்க்குறவங்க நினச்சிக்குவாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.